வந்தே பாரத் திட்டத்தின் மூலமாக சிங்கப்பூரிலிருந்து தமிழ்நாட்டிற்கும், தமிழ்நாட்டிலிருந்து சிங்கப்பூருக்கும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய மாதங்களில் விமானங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூரிலிருந்து தற்போது வந்தே பாரத் திட்டத்தின் மூலமாக ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் சென்னை, திருச்சி, மதுரை பகுதிகளுக்கான மீட்பு விமானத்தின் ஆன்லைன் புக்கிங் தொடங்கிவிட்டதாகவும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. வந்தே பாரத் திட்டத்தின் மூலமாக பயணிக்க விரும்பும் அனைவரும் சிங்கப்பூரில் உள்ள இந்திய தூதரகத்தின் இணையதளத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. விமானத்தில் பயணிக்கும் பயணிகள் அனைவருக்கும் முதற்கட்டமாக உடல் வெப்ப பரிசோதனை மேற்கொள்ளப்படும். அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் பின்பற்றப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. விமானத்திற்கான டிக்கெட்டுகளை ஏர் இந்தியா விமான நிறுவனத்தின் இணையதளத்திலேயோ அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் மூலமாகவோ பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது. சிங்கப்பூரிலிருந்து தமிழ்நாடு செல்லும் விமானங்கள் அட்டவணை: அக்டோபர் 26 ஒரு விமானமும், நவம்பர் 2 ஒரு விமானமும், நவம்பர் 9 ஒரு விமானமும், நவம்பர் 16 ஒரு விமானமும், நவம்பர் 23 ஒரு விமானமும், நவம்பர் 30 ஒரு விமானமும் ஆகிய 6 விமானங்கள் அக்டோபர், நவம்பர் மாதங்களில் செல்ல இருக்கிறது. சிங்கப்பூரிலிருந்து திருச்சி செல்லும் விமானத்தின் அட்டவணைப்படி அக்டோபர் 26 ஒரு விமானமும், டிசம்பர் 1 ஒரு விமானமும் சிங்கப்பூரிலிருந்து திருச்சி செல்ல இருக்கு. சிங்கப்பூரிலிருந்து மதுரை செல்ல இருக்கும் விமானம் அட்டவணைப்படி அக்டோபர் 26 ஒரு விமானமும், நவம்பர் 9 ஒரு விமானமும், நவம்பர் 23 ஒரு விமானமும் ஆகிய 3 விமானங்களும் சிங்கப்பூரிலிருந்து மதுரை செல்ல இருக்கிறது. ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான பயணிகளுக்கு ஏர் இந்தியா விமான நிறுவனம் அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. அதில் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனத்தில் பயணிக்க இருக்கும் சர்வதேச விமான பயணிகள் விமான நிலையத்திற்கு விமானம் புறப்படுவதற்கு முன்பே 4 மணி நேரம் முன்பு வருகை தர வேண்டும் என்று கூறியுள்ளது. மேலும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் வெளியிட்ட செய்தியில் ஏர் இந்தியா பயணிகள் தற்போது அதிக அளவிலான லக்கேஜ் எடுத்து வரலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியாபார வகுப்பு என்று அழைக்கப்படும் பிசினஸ் கிளாஸில் 35 kgயும், எக்கனாமிக்ஸ் கிளாஸ் வகுப்பு 25 kgயும் வழங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற நியூஸ்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.